வணக்கம். இது உங்கள் சேனல் டெக். நான் உங்கள் பொரியலன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருச்சி திருவனைக்காவல் பக்கத்தில் இருக்க கும்போணச்சாலையில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி இன்டர்லாக் கன்ஸ்ட்ரக்ஷன். இதில் நம்ம கிட்டத்தட்ட 60 லட்ச ரூபா ப்ராஜெக்ட். ஸோ இது வந்து கஸ்டமர் கேட்ட மாதிரி ஒரு டவுனில் நிறைய பேர் வந்து வேணாம், எனக்கு இந்த இடத்துல வேணாம், கீழே கார் பார்க்கிங் போட்டுக்குங்க, ஹைட் பண்ணி பண்ணுங்கன்னு சொன்ன இடத்துல நம்ம பண்ணது. பட் இருந்தாலும் நம்ம இன்டர்லாக்லேயே ஃபுல்லாக பண்ணி ஒரு பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்கணுன்றக்காக பண்ணி கொடுத்தோம். டோர் இப்போ இந்த வீட்டை பற்றி தான் இப்போ ஓவரால் வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 95% முடிச்சு. ஸோ இப்போ இன்டீரியர் போயிட்டுருக்கு. வீடு முடித்த உடனே ஃபுல்லாக எப்படி இருக்குன்ற ஒரு வீடியோவும் நான் அப்லோட் பண்ணேன். எல்லா டியூப்ளெக்ஸ் ஹோமுமே வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, மேலே மாடிக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த வீடு கொஞ்சம் ரிவர்ஸ், கீழே போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அது கீழே போகிறப்போ உங்களுக்கு அது என்னென்னு புரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர் ஒர்க்கில் அந்த டிவி ஸ்டாண்ட் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கு தான் பார்க்குறீங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேயுமே போர்ட்டிகோவாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், எல்லா ரூம்லேயுமே நம்ம வந்து ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியாச்சு. ஸோ பண்ணி பட்டி பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அடுத்த ஒர்க்கை நம்ம தேய்ச்சி கலரிங் பண்ணுறது தான். ஸோ கலர் பண்ண அப்புறமும் இந்த வீடு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாலை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்டது ரிவர் பிளாக் கலர் கேட்டாங்க. கேஜி டைல் யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணணுமே அப்படின்றதுக்காக ஒயிட் கலர் சேர்த்துருந்தோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மேலே ஃபால் சீலிங்கோட டிசைன் எப்படி இருக்குன்றது, அதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டெப்பில் கீழே இறங்கி போகிறோம். ஸோ கீழே இறங்கி போனால் தான் கீழே ஒரு பெரிய கிச்சன். கிட்டத்தட்ட இதோட சைஸ் 16க்கு 22 சைஸில் இருக்கும். ஏன் இவ்வளோ பெரிய கிச்சனை கேட்கலாம். இது வந்து டைனிங் ஹாலோட சேர்த்தது. ஸோ ஓப்பனாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்றதுக்காக நாங்கள் அப்படி பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட்டே பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் போட்டிருப்போம். ஸோ நடுவில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாடுலர் கிச்சன்ஸ், அதாவது செமி மாடுலர் கிச்சன், ஃபுல்லி மாடுலர் கிச்சன் பண்ணாமல் செமி மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்கோம். ஃபுல்லி மாடுலர் கிச்சன் பண்ணாத காரணம் என்னென்னா பட்ஜெட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வந்து ஃபுல்லி மாடுலர் பண்ணாமல் செமி மாடுலர் பண்ணியிருக்கோம். ஸோ தேவையான ஆக்சசரிஸ் மட்டும் நம்ம தேவையானது ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அது கேஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன், ஸோ சிம்னி, அது மாதிரி தேவையான நீட் என்னென்ன நீட் இருக்கோ அதுக்கான ஆக்சசரிஸ் மட்டும் தான் வச்சுருக்கோம். இன்னொரு டவுட் வரலாம் எல்லாத்துக்கும், ஏன் இந்த வீட்டில் இன்னும் நம்ம சிங்கே பார்க்கல, வாஷ் பேஷனே பார்க்கலன்னு. வாஷ் பேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்பு கீழே ரைட் சைடில் வச்சுருக்கோம். ஆனால் இங்கே வச்சுருக்கிறது டபுள் சிங்க். அவங்க வந்து எனக்கு நான்வெஜ் கழுவுறது தனியாக வேணும், அது மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து நம்ம அதை கட்டியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பெட்ரூம்குள்ளே போகிறீங்க. இந்த பெட்ரூமாக பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸ் எல்லாமே பெருசாக தான் இருக்கும். எல்லாமே இன்டர்லாக்குன்றது சில இடத்துல மட்டும் தான் தெரியும். ஏன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நிறையவே பூச வேண்டியதாக போயிடுச்சு. அவங்க கேட்கல, எனக்கு ஃபுல்லாக பூசி கொடுங்கன்னு கேட்கல. பட் வந்து நம்ம ஃப்ளட் ஏரியா அப்படின்றனால சில இடத்துல நம்மளே பூசுகிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த வீட்டில் 2 சைடுமே அட்டாச்சு பாத்ரூமாக இருக்கும். ஒரே பாத்ரூமை நாங்கள் 2 சைடுமே ஆக்சஸ் வச்சுருக்கோம். ஏன்னா அதால் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் அதிகம், பெரிய பாத்ரூம் கிடைக்கும் அப்படின்றனால நாங்கள் 2 சைட்லேயுமே இது பண்ணி வச்சுருக்கோம். இன்டீரியர் ஒர்க் கிட்டத்தட்ட 95% அதுவும் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் இப்போ குப்பையாக கிடக்கு. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ வந்து வீடு முடிஞ்சோடனே ஃபுல் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடை கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கீழே டவுனான ஏரியா தான். ரோட்லேருந்து கிட்டத்தட்ட 15 அடி கீழே இருக்க ஒரு ஏரியா. ஸோ இந்த இடத்துல நம்ம கட்ட முடியாது, நிறைய பேர் அவாய்ட் பண்ண இடம். ஸோ நம்ம பண்ணியிருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டர்லாக்கில் தான் பண்ணியிருக்கோம். அந்த ஆரஞ்சு பிரிக் யூஸ் பண்ணியிருக்கோம். கீழே இங்கே இந்த மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா காலம் போட்டு ரைஸ் பண்ணி ஒரு ஃப்ளோரே மேலே தூக்கி கட்டுற மாதிரி தான் இருக்குது. இது ஏன்னா அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க பில்டிங்கை கடைசி நேரத்தில். அதனால தான் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ரேம்ப் வழியாக தான் நம்ம போகிறோம். இதில் ஃபுல்லாக பேவர் பிளாக் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரேம்ப் வழியாக போனால் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரோடு. ஸோ இந்த ரோடு தான் இது. இந்த சைடில் பார்க்குறது அந்த குடோன் வந்து டனல் மாதிரி இருக்க இடத்த வந்து நாங்கள் கார் பார்க்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரைட் சைடில் ஒரு சின்ன ஷாப் வச்சுருக்கோம். இது ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் ஷாப்பு. ஸோ ஷாப்ஸ் எல்லாமே வந்துட்டு இன்டர்லாக்கில் பண்ணியிருக்கோம். நம்ம பெயிண்டிங் பண்ண அப்புறம் ஒரு ஐடியா உங்களுக்கு தெரியும், இப்படி பண்ணியிருக்கோம், இப்படி இருக்குன்றது ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டனலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டர் டேங்கில் கிடக்கு. ஸோ மேலே போயினா இப்போ தான் நம்ம ரோட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ வீட்டோட அவுட்ரு இன்னர்லேருந்து போய் இந்த வழியாக பின்னாடி வழியாக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மேலே 2 ஷாப் இருக்குது. ஸோ வீட்டுக்கும் ஷாப்புக்கும் உள்ள இடத்த நம்ம பிரித்து வச்சுருக்கோம். ஸோ ஏன்னா இந்த சைட்லேருந்து யாரும் அங்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுனால நம்ம போயினா கொஞ்சம் இதாக இருக்கணும். இந்த டைமில் ஒரு வாட்டி ஒரு வித்தியாசம் நம்ம பண்ணோம். என்ன அப்படின்னா ஜன்னல் எல்லாமே இந்த ஆர்ச் டைப்பில் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் ஆர்ச் டைப் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றனால இங்கே ஆர்ச் டைப்பில் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே டீ குட்டில் தான் பண்ணியிருக்கோம். அடுத்த ஷாப் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கும். இந்த பக்கத்து ஷாப் 450 ஸ்கொயர் ஃபீட். இதுவும் ஃபுல்லாகவே இன்டர்லாக் அண்ட் ஏசி பிளாக் அண்ட் செக்ஷனில் 2 சேர்த்து பண்ணியிருக்கோம். நம்ம ரிவர் பிளாக் போட்டுருவோம். ஓகே வியூவர்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வீடியோட ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இது வந்து திருவனைக்காவல்.